தேனியில் பொது கழிப்பிடம் அருகே விட்டுச் செல்லப்பட்ட பிறந்து சில மணி நேரமே ஆன பச்சிளம் குழந்தை மீட்கப்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேல்மங்கலம் கிராமத்தில் உள்ள பொது கழிப்பிடம் அருகே குழந்தையின் அழுகுரல் கேட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்று பொதுமக்கள் பார்த்தபோது அங்கு பிறந்து சில மணி நேரமே ஆன ஆண் குழந்தை ஒன்று கிடந்தது. இதுகுறித்து பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். விரைந்து வந்த போலீசார் குழந்தையை மீட்டு சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். ஒரு பெண் குழந்தை அவுட் சைட் போன இடத்துல குழந்தை கிடக்குது, அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருக்கு, நீங்க வாங்கன்னு சொல்லி கால் வந்துச்சு, நாங்க வந்தோம். பச்சிளங்குழந்தை வீசி எறியப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை நடத்தினர். விசாரணையில் ஜெயமங்கலம் பகுதியைச் சேர்ந்த 18 வயது பெண் ஜீவிதாவிற்கு பிறந்த குழந்தை என்பது தெரியவந்தது. ஜீவிதாவிற்கும் அப்பகுதியைச் சேர்ந்த முத்து என்பவருக்கும் ஏற்பட்ட கள்ள தொடர்பால் இக்குழந்தை பிறந்தது என்றும் வியாழக்கிழமையன்று காலையில்தான் குழந்தை பிறந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர்.